Lord, help me believe in what I could be and all that I am. Show me the stairway I have to climb. Lord, for my sake, teach me to take one day at a time. One day at a time, sweet Jesus. That's all I'm asking from you. Just give me the strength to do every day what I have to do. Well, yesterday's gone, sweet Jesus, and tomorrow may never be mine. Lord, help me today, show me the way, one day at a time. உயிர்த்தய இறைவன் என்னை தேடி வந்தார். என் நம்பிக்கை பலமானதே, ஒருபோதும் இனி நான் ஐயம் கொள்ள மாட்டேன். என் ஆண்டவரின் அடி தொட்டு நடப்பேன். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள். என் ஆண்டவரே, நாம் இளம் சிறைச்சீர்களாக இருந்து இன்று வந்திருக்கின்றோம். அதனாலே அவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மிக அழகாக சொன்னார். அப்படி தனிப்பட்ட இடத்திலே இதை பார்க்கும் பொழுதும் என்ன தேவை, எப்படி இருக்கிறீர்கள் என்றெல்லாம் மிக அருமையான விதத்திலே விசாரித்து உடல்நலம் விசாரிக்கிறார். அதே போல பல்வேறு விதங்களிலே என்ன தேவை, நீங்கள் ஒருவர்களாக இருக்கிறார்களா என்பதெல்லாம் அவர் விசாரிப்பது. தந்தையுடைய அழைப்பு நாளிலே பல பேருடைய கண்களிலே கண்ணீர், இருடைய கண்ணிலும் நிறைய கண்ணீர் இருந்தது. இறக்கும் தருணங்களில் மீண்டும் மீண்டும் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அடக்க முடியாத கண்ணீர் இருந்தது. அப்படி அவர்கள் உள்ளத்தின் ஆழத்தை கொண்டவர்கள் என்பதை நான் உணர்ந்தேன். அவருடைய அன்பை உணர்கின்றேன். அவருடைய ஆத்மீக பாதுகாக இறைவனிடம் அனைவரும் செய்து வந்தார்கள். அருட்தந்தை அண்ணா நிச்சயமாக இருக்கக்கூடிய இழப்பு. With this, a good friend, a brother, father. என்னுடைய வாழ்க்கையில் நான் பிரிவு விஷயம் திருப்பத்தூர் 2 விஷயத்திலிருந்து இந்த இறப்பு வரை நான் பார்க்கும்போது என்னுடைய கடைசி அனுபவம் நெற்றூரில் ஏற்பட்டதை உங்களோட மதிப்புள்ளாங்க. ஜூலை மாதம் இந்த வருடம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. உங்களுக்கு விசிட்டேஷன் ஆஃபீஸ் நான் கொடுக்குறேன், ஆனால் அந்த தேதி ரொம்ப ஏர்லியாக இருந்த மாதிரி இருக்குது, செப்டம்பரில் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னேன், ஆனால் உங்களுடைய ஆனுவல் ப்ரோக்ராம் பார்த்து தான் நான் ப்ரோக்ராம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த தேதியில் தான் நீங்கள் சப்ஸ்டேஷன் பெருக்கப்பட்டி புதிய ஆலயத்தை திறந்துள்ளார். அதுக்காக நாங்கள் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுனால நாங்கள் பிஷப் கிட்ட பர்மிஷன் கேட்டுருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். ஸ்டேஷன் அந்த ப்ளஸ் நீங்கள் வந்து நாமினேஷன் வாங்க அப்படின்னு அவர் சொன்னார். ரயிலே வெயிட் பண்ணேன், கெட் பேக் டு யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி
அதே தேதியில் வச்சுட்டு நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறேன் அப்படின்னு ஹவுஸ் ஃபர்ஸ்ட் ஹவுஸ் இஸ் ஹியர் ரிஜிஸ்ட்ரேஷன். அந்த தேதியில் அங்கே வந்தார். அங்கே வந்தப்போ உங்களுக்கு தெரியும் we don't have this room, yeah, this room கொஞ்சம் ஆகுமே. ஸோ நான் அண்ணாவுக்கு சொன்னேன், நான் உங்களுக்கு தெரியணுங்க, என்னுடைய ரூம் தான் நீங்கள் நடத்தணும், நீங்கள் அங்கே கற்றுங்க, நைட்டு நான் வீட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அவர் இல்லை share the room together, no problem, we'll be together. நான் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம், எனக்கு பிரச்சனை கற்றுக்கிட்ட என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். அது நீ வா, நீ முதல்ல அதுக்கப்புறம் நான் அம்மா பையன் a person of adjustment. இருக்கிற இடத்துல அது எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறது ஒரு சிறந்த உதாரணம் அண்ணாவை தான் நான் சொல்ல வேண்டும். அப்போது அண்ணாவை பற்றி பகிர்ந்து கொண்ட ஒரு சில விஷயங்களை அண்ணாவுடைய 55வது வயதில் அவர் இறந்த 30வது நாளின் போது பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு நாட்டகம். இரண்டாவதாக நான் அவரிடம் கற்றுக்கொண்டது, அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட இரண்டாவது முக்கியமான ஒரு பாடம், அவர் நல்ல ஒரு முடிச்சுவை, எப்படிப்பட்ட முடிச்சுகளாக இருந்தாலும் சரி அதை அவிழ்ப்பதில் திறமைசாலி. இதைத்தான் பள்ளித்தளத்தில் அவரோடு வாழ்ந்த போது நான் பார்த்தேன். நிறைய பிரச்சனைகளோடு குடும்பத்தார் வருவார்கள். அந்த பிரச்சனைகளை எல்லாம் அவிழ்த்துவிட்டு அவர்கள் நிம்மதியாக வீட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு தன்மையை பெற்றிருக்கிறார். மூன்றாவதாக எங்களுடைய இல்லத்தில் பள்ளித்தப்பட்டில் வாழ்ந்தபோது எங்களுடைய இல்லத்தில் சிலேசியர்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ சாப்பிடுவதற்கோ மற்ற விஷயத்திற்கோ, ஆனால் தன்னுடைய இல்ல மாணவர்கள், விடுதி மாணவர்களுக்கு தேவையானதை செய்யக்கூடிய ஒரு மனப்பாங்கை கொண்ட ஒரு அருமையான. நான்காவதாக அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு தலைவரை. ஒரு முறை சலேசிய சகோதரிகளுடைய இல்லத்திற்கு திருப்பலி முடித்துவிட்டு, காலையில் திருப்பலி முடித்துவிட்டு திரும்ப வந்து கொண்டிருக்கும் போது ஒரு ஆக்சிடென்ட். சகயராணி பள்ளியினுடைய மாணவர்கள் சென்ற ஒரு வாகனம் விபத்துக்குள்ளாகிறது. நான் அந்த நிகழ்வை பார்த்துவிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளை எல்லாம் ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்புனதுக்கு அப்புறம் இல்லத்திற்கு வந்து அருள்தந்தையிடம் சொன்ன உடனேயே எந்த இடத்துல இவன் நடந்துச்சு, இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு அந்த சகாயராணி பள்ளிக்கு சென்று அந்த சகோதரிகளுக்கு ஆறுதலாக தேர்தலாக இருந்தார். ஏனெனில் அந்த காலகட்டத்தில் சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தது அந்த நேரத்தில் என்றால் பிஜேபி, RSS இப்படிப்பட்ட இந்து அமைப்புகள் நம்மிடம் ஏதாவது குறையை காண முடியாதா என்று பார்த்துக் கொண்டிருந்த ஒரு நிலைமை. அது அப்படிப்பட்ட நிலைமையில் தன்னால் முடிந்ததை செய்த ஒரு அருமையான ஒரு தலைவரை நான் பார்த்தேன். ஆக இந்த 4 முக்கியமான குணாதிசயங்களிடமிருந்து நான் அங்கு வாழ்க்கும்போது கற்றுக்கொண்டேன். இப்படிப்பட்ட ஒரு அருமையான தலைவரை நாம் இழந்திருக்கிறோம். இந்த தலைவருக்காக நாம் ஜெபிப்பதை விட இந்த தலைவரிடம் நாம் ஜெபிக்க இறைவனிடம் ஆசைக்கிறோம். கடைசியாக பேச வார்த்தை வந்து ஒவ்வொரு மனசு அது பிறகு அப்படியே எனக்கு பிடிச்சது என்னன்னா, ப்ராடக்ட்ஸை எந்த விஷயம் கேட்டாலும் தெளிவாக ப்ராடக்ட்ஸ் இந்த ஹவுஸ் பற்றி போட்டோம்னா அந்த நிலைமைக்கு சர்வே நம்பர் இந்த நிலைமைக்கு, அதாவது கமிட்மெண்ட் இந்த ப்ராடக்ட்ஸில் அவருடைய நாலேஜ் என்னென்ன தேவையோ அத்தனையும் அந்த நாலேஜ் வச்சு அதை விட அவருடைய கமிட்மெண்ட் பார்க்கணும். அதுபோல ரிலேஷன்ஷிப் அவர் வந்து யாருமே பகைவாக பிரச்சனை கிடையாது. ஒரு சில பேர் நினைக்கிறாங்க 2 பேர் அப்போ எடுத்துக்காரு அவர் கூட ஒன்றும் செலவிக்க முடியாது, அவர் யாரும் எடுத்தது கிடையாது.
தந்தையர்களே, சகோதர சகோதரிகளே, அந்த 1981 பிறந்த விஷயம் ஆரம்பித்த நாளிலிருந்து அவரிடம் நான் பார்த்தது என்னுடைய அனுபவம். நிறைய தந்தையுடைய ஹியூமன்னஸ் அப்படிங்கிறத சொன்னாங்க. வாழ்ந்தது அதே நேரத்திலே பதிவு செய்திருக்கேன். பிறந்த விஷயத்தில் நடக்கும் பொழுது மதிய உணவு இடைவேளையின் பொழுது டேபிள் டென்னிஸ், கேரம், செஸ், நிறைய விளையாட்டுகள், ஸ்பானிஷ், ஃபுட்பால், வாலிபால், பாஸ்கெட்பால் எல்லா விளையாட்டுகளும் என்ன எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஸ்ரீலங்காவில் ராஜ், அண்ணா, டிவிராஜ், 4 பேர் வடிவபுரம் மற்ற அந்த சுற்றுப்பகுதியிலிருந்து வரக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்குகிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய சகையினாலே எங்களுக்கு உணவு நேரத்தில் சொல்கிறாங்க. இன்னைக்கு ஒரு 6 எளிய மக்களுக்கு கண்டிப்பாக திருப்பதியில் படித்த நேரத்தில் ஆசாமி அப்படின்னு கொடுத்துருக்கோம். இழிந்த உடை பார்ப்பதற்கே அவருடைய உடல் தோற்றம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முடியாத பல தடவை பார்த்து அழைத்தது உண்டு. ஆனால் அப்படிதான் சொல்லுவாங்க, அவர் கடவுளுடைய விடைதான். அவரையும் நாம் மதிக்க வேண்டும், உதவ வேண்டும். அதே ஒரு எண்ணத்தை ஏற்காட்டிலே நான் இந்த விஷயம் முடிச்சுட்டு போனபோது அட்மினிஸ்ட்ரேட்டர் செக்ரட்டரி இன்சார்ஜ் பேங்க் ஸ்டோர் அங்கு உள்ளே கொண்டிருந்த அந்த பணியாளர்கள் எங்களுக்கு அப்போ இடத்தந்தையாக இருந்த பிஷப் ஜோசப் அப்படின்னு நீங்கள் பார்த்துருங்க. 2 பேரும் அவங்கள பார்த்துருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வெற்றி ஹவுஸுக்கு அந்த ஓம் கொண்டு வரக்கூடிய அந்த நபரை பார்த்து சகோதரர்கள் எப்படி நகையாடுது. ஆனால் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நான் அண்ணா அவர்களை பார்த்து சிரிப்பதோடு அவரை வைத்து ஒரு நகைச்சுவை செய்து பார்த்து அவர்களும் கடவுள் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய அவர்களை நாம் மதிக்க வேண்டும். இந்த எண்ணமெல்லாம் அவருடைய இந்த காரணத்தினால்தான் அவருக்கு இந்த தலைமை பண்பு கொடுக்கப்பட்டு பொறுப்பு கொடுக்கப்பட்டு பணி செய்த காலத்தில் அவர் மாநில பொருளராக இருந்த பொழுதும், இல்ல தந்தையாக இருந்த பொழுதும், மாநில தந்தையாக இருந்த பொழுதும் அடித்தட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நாம் பணி செய்து அவர்களும் இறைவனுக்கு கொடுத்த நண்பர்கள், சகோதர சகோதரிகள் ஒரு உயரிய ஒரு அருமையான பண்பினை சொல்லாமல் வாழ்ந்து காட்டி எங்களுக்கு வழிவகுக்கிறார். இப்படிப்பட்ட அண்ணா அவர்களே, இறைவன் ஏழை எளிய நமக்கு செல்லக்கூடிய அனைவரோடும் அவருடைய மாண்புகளை ஏற்ற வேண்டும் என்று உங்களோடு சேர்த்து ஜெபிக்க தன்னை அண்ணா அவர்களையும் போஸ்கோ மையத்தையும் 2 பிரித்து பார்க்க இயலாது. போஸ்கோ மையம் என்பது அவருடைய உள்ளத்தில், அவருடைய நினைவில் என்றும் எப்பொழுதும் இருந்த ஒரு இல்லம் என்று சொல்லலாம். இன்றளவிற்கு போஸ்கோ மையத்தை சார்ந்த மங்கை சார்ந்த மக்கள் தங்களுக்கு இருந்த ஒரு தந்தை என்று சொல்லுகிற பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு தகப்பனை இழந்த ஒரு நிலைதான் இவ்விடத்திற்கு மக்களே நாம் அனுபவிக்கக்கூடிய ஒன்று. எல்லா குடும்பங்களும் திருப்பதி கருத்துக்கள் உதவிக்கிற பொழுது எங்களது குடும்பத்தில் இருந்து வாழ்ந்து மதித்த ஆண்டனி ஜோசப் தந்தையவர்களுக்காக என்று திருப்பதியை ஒப்புக் கொடுக்கும் அளவிற்கு எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து அன்பு செய்து அந்த குடும்பங்களில் ஒருவராக வாழ்ந்தவர் என்றுதான் நான் இப்பொழுது அதிகமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் தந்தை ஆண்டனி ஜோசப் அவர்கள் நான் முதலில் பார்த்த ஒரு சலீசியர் என்று சொல்லலாம். 8ஆம் வகுப்பு படித்து இங்கே அம்சத்திற்கு ஒரு நாள் கேம்ப் வந்தபொழுது
என்று நான் சொல்கிறேன். எல்லா நேரங்களிலும் எப்பொழுதும் ஃபோன் பண்ணி ஃபாதர் ஹவுஸில் ஒரு 2 வருடங்கள் ஆனாலும் அந்த கோஸ்ட் மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இதை பற்றி ஏதாவது கேட்டோம் என்றால் அப்படியே சொல்லுவார். இது இந்த இருக்கும் அதை மறந்த விடலாமா அப்படின்னு கேட்டால் அது எந்த இடத்துல இருக்கு, அது அச்சரி இருக்க அந்த மரத்தை பற்றி அவருடைய இருக்கக்கூடிய சில சிந்தனைகள் அனைத்தையும் சொல்லுவோம். ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு அடியும் அந்த இடத்தை பற்றி அவரால் சொல்லி எல்லா இடங்களை பற்றி சொன்னாலும் அவர் அதிகமாக நேசித்த ஒரு இடமாக நான் பார்ப்பது இந்த இடம். காரணம், அவர் 6 ஆண்டுகள் அங்கு பணி செய்தவர்கள் இதை புரட்சியில் ஆனது நான் புரட்சியில் 5 வருஷம் கழிச்சு முடிக்கிற பொழுது மீண்டும் வருவதாக பள்ளிக்கு அந்த ஒரு 4 மாதம் இங்கே தான் வருவேன், இங்கே தான் வருவேன். இந்த தோட்டத்தில் தான் எனக்கு எல்லாரும் போகும், இந்த தோட்டத்தில் இருந்தால் நான் போதும் என்று அந்த இடத்தை அதிகமாக பேசுகிறவர் மீண்டும் அந்த இடத்தில் தன்னுடைய இந்த மாநிலத்தை பொறுப்பு முடிந்த பிறகு அங்கே வந்து நான் ஓய்வெடுக்க வேண்டும் என்று விரும்பிய ஒரு தந்தையை, ஒரு தகப்பனை இழந்த ஒரு குழந்தையாக இன்று போஸ்கோவை இருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் எனது பங்கில் உள்ள அனைத்து குடும்பங்களின் சார்பாகவும் மற்றும் சதீசியர்கள் மற்றும் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள் அனைவரும் உடனடியாக ஒன்று நான் என்றும் உங்களுடன் என்று எப்படி ஆட்கள் சொன்னாரோ அதே போல தந்தையர்களும் எங்களுக்கு விட்டு சென்ற ஒரு செய்தி நான் என்றும் உங்களுடன், அதுதான் இன்னும் எங்களுடைய இருக்கக்கூடிய ஒன்று. நான் என்றும் உங்களுடன். என்னுடைய நினைவு 1 மாத காலத்தில் வாழ்வது மறுக்கின்றது. இன்னும் எனது மனம் அவருடைய இறப்பை ஏற்றுக்கொள்ள தயங்கி அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், உரையாடி கொண்டிருக்கிறார் என்ற எண்ணங்களை உள்ளத்தில் விரோதி தந்தை அவர்கள் 30 ஆண்டுகள் மாநிலத்துடைய பொருளாதார அதிகமாக அவர்கள் நெருங்கி பழகியிருக்கிறது. இடைவெளிகளை தேர்வது பிறகு வளர்ந்தது. நான் 2 ஆண்டுகள் அவர்களோடு பள்ளிக்கூட கோஸ்ட் மையத்தில் எனக்கு இளந்தந்தையாக அவரோடு நான் பயணித்த காலங்கள் என் வாழ்விலை மறக்க முடியாது. தனிப்பட்ட விதத்திலே அவர் என்னுடைய வாழ்விலே அவர் செயலாற்றிய இன்று நான் இணைந்த சலேசி சபையில் உருவாக நிலைத்திருக்கிறேன் என்றால் முழு காரணம் இரண்டாவது ஆண்டில் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. என்னை பெற்றவர்கள் உடன்பிறந்தவர்களுடைய உறவுகள் அவதூறாக பேசிக்கொண்டது. இறுதி வரை ஒரு நாளும் என்னிடமோ என்னுடைய நண்பர்களோ எந்த விதமான தவறான கருத்துக்களையோ எண்ணங்களையோ கூறியதில்லை. என்னோடு உடன் பயணிக்க நான் எந்த விதமான தவறான முடிவுகளையும் எடுத்துவிடக்கூடாது என்பதை அக்கறை கொண்டவர்களாக என்னுடைய நண்பர்களிடத்திலே என்னுடைய பெரியமானவர்கள் அவரோடு தொடர்பு பேசிக்கொண்டே என்று மற்றவர்கள் கூறி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னை அவர் முழுமையாக நம்பினார், முழுமையாக உறவில் என்னை பயணிக்க செய்தார் என்றும் அவருக்கு நன்றி கொண்டார். இரண்டாவதாக வாழ்க்கையை பார்க்கும்போது பள்ளிக்கூடத்திலும் சரி அல்லது மாநிலத்திலும் சரி அவர் பிரச்சனைகள் அணுகியுடன் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். நம்மளை சொல்வார், பாம்பை பார்க்கும்பொழுது பாம்பை அடிக்கும் பொழுது பாம்பு சாகக்கூடாது, கம்பு முடியக்கூடாது. அதற்கு நிலையில் அவருக்கு எதிராக பல்வேறு
உறவோடு வாழும் உள்ளங்கள் நடுவில் தெய்வம் தரிசனம். உறவோடு வாழும் உள்ளங்கள் நடுவில் தெய்வம் தரிசனம். உலகாளும் தேவன் நெறி வாழும் இதயம் தெய்வம் தரிசனம். உலகாளும் தேவன் நெறி வாழும் இதயம் தெய்வம் தரிசனம். மறை வழியில் வளரும் இல்லங்கள் எல்லாம் தெய்வம் தரிசனம். மறை வழியில் வளரும் இல்லங்கள் எல்லாம் தெய்வம் தரிசனம். நிறைவோடு மலரும் உலகங்கள் உயிர்த்தால் தெய்வம் தரிசனம். தெய்வம் தரிசனம். தெய்வம் தரிசனம். தெய்வம் தரிசனம். தெய்வம் தரிசனம். அன்பில் நிலையாகும் நெஞ்சில் தெய்வம் தரிசனம். அன்பாகி அன்பில் நிலையாகும் நெஞ்சில் தெய்வம் தரிசனம். மெய்யாகி பொய்மை பழி நீக்கும் வழியில் தெய்வம் தரிசனம். மெய்யாகி பொய்மை பழி நீக்கும் நெறியில் தெய்வம் தரிசனம். ஒளியாகி உலகில் இருள் போக்கும் பணியில் தெய்வம் தரிசனம். ஒளியாகி உலகில் இருள் போக்கும் பணியில் தெய்வம் தரிசனம். கனவாகி நீதி நெருப்பாகும் செயலில் தெய்வம் தரிசனம். தெய்வம் தரிசனம். தெய்வம் தரிசனம். தெய்வம் தரிசனம். தெய்வம் தரிசனம். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆன்மாவோடும் இருப்பதாக. கடந்த மாதம் இதே தேதி இதே நேரம் இதே திருப்பலி அருட்தந்தை அண்ணாவினுடைய பூத உடல் நம்மிடையே இருந்தது. இன்று அவருடைய புகழ் உடல் மட்டும் நம்மோடு இருக்கின்றது. அவருடைய ஆன்மா நித்தியத்தில் இளைப்பாறுகின்றது என்பது நமது அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் விழாத்தான் இன்று 30ஆம் நாள். இறைவனை போற்றி புகழவும், இறைவன் அருட்தந்தை ஆண்டனி ஜோசப் வழியாக புரிந்த அற்புத செயல்களுக்காக நன்றி கூறவும், இறைவன் இவரை விண்ணகத்திலே ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி கூறவும் செய்கின்ற ஒரு திருப்பலி, நன்றி திருப்பலி. இந்த நல்ல நேரத்திலே மேமிகு பேராயர்
மேலும் 2 ஆயர் மேதகு ஆயர்கள் அருட்தந்தையர்கள் சலேசிய குழுமம் முழுவதுமாக இணைந்து உற்றார் உறவினரோடு நண்பர்களோடு இணைந்து நாம் இறைவனை போற்றுகின்றோம், இறைவனுக்கு நன்றி கூறுகின்றோம். Life is a journey and not a destination. Life continues in different forms. One form ends and another form begins, and that is the secret of life. When the earthly life ends, the heavenly life starts, and Anthony Joseph has started that journey towards eternity, and he is there in heaven with Heavenly Father. He will intercede for us. Today we pray not so much for him, but we pray unto him, so that he may continue to intercede for this province, for the people whom he has served with all his heart, wholeheartedly. The whole being was after the poor. That was the man. He was the man for all times. He was a man for all seasons. He was a man for all events. Whatever might be the event, he is there. He can face any event. He can face any season. He can face anybody. That was the type of man Anthony Joseph was. And today we thank the Lord for his wonderful gift of eternal life granted unto him. And we also thank the good Lord for having showered upon him very many blessings during his earthly existence. And today we thank the Heavenly Father that he may always keep him in his bosom, in his heart. May his soul rest in that peace. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனித நடிகளையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். உன்னதங்களிலே கடவுளுக்கு ஆட்சி உண்டாகுக. உலகிலே நன்மனதோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு
உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீரொருவரே தூயவர், நீரொருவரே ஆண்டவர், நீரொருவரே உன்னத தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. மன்றாடுவோமாக. என்ற வாழமெல்லாம் அல்ல இறைவா, உமடியராய அருள் பணியாளர் அந்தனி ஜோசப்பின் ஆன்மாவுக்காக உம்மை வேண்டுகிறோம். அவர் உலகில் வாழ்ந்தபோது திருப்பணிகளால் அவரை அணி செய்து நீர் அவர் விண்ணக மாட்சிமையில் பங்கு பெற்று என்ற மக்களுக்கு அவருக்கு அருள் புரிவீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றைப்பில் இறைவனாய் என்றென்றோ வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடும் தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் அவர்கள் தோன்றினார்கள். நீதிமான்களின் பிரிவு பெரும் துன்பமாக கருதப்பட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகிறார்கள். மனிதர் பார்வையில் அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் இரவாமையில் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். சிறிதளவு அவர்கள் கண்டித்து திருத்தப்பட்ட பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். கடவுள் அவர்களை சோதித்து அறிந்த பின் அவர்களை தமக்கு தகுதி உள்ளவர்கள் என கண்டார். பொன்னை உலையிலிட்டு புடமிடுவது போல் அவர் அவர்களை புடமிட்டார். எரிபலி போல் அவர்களை ஏற்றுக்கொண்டார். அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர். அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. நாயன் ஆண்டவரே, இனி என்னாலும் குறைவில்லையே.
பசும்புல் மேய்ச்சலில் இறை பாற்றி பரிவென்னும் அருவியில் பருக செய்தார். பசும்புல் மேய்ச்சலில் இறை பாற்றி பரிவென்னும் அருவியில் பருக செய்தார். பலம் தந்து என்னை காத்திருந்தார். பலம் தந்து என்னை காத்திருந்தார். நீர்பாதையில் தினம் என்னை நடத்துகின்றார். நாயன் ஆண்டவரே, இனி என் நாளும் குறையில்லையே. சூழும் கானகத்தை கடந்திட நேரினும் கவலை இல்லை. காரிருள் சூழும் கானகத்தை கடந்திட நேரினும் கவலை இல்லை. ஏனெனில் நீர் என்னில் இருக்கின்றீர். ஏனெனில் நீர் என்னில் இருக்கின்றீர். நின் கோலும் தடியும் என்னை தேற்றும். நாயன் ஆண்டவரே, இனி என் நாடும் குறையில்லையே. என் நாயன் ஆண்டவரே, இனி என் நாடும் குறையில்லையே. Alleluia, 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 Alleluia. உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் நம்பிக்கை கொள்கிறவர் என்றும் வாழ்கிறார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 1-8 வரை உள்ள வசனம். பாஸ்கா விழாவுக்கு 6 நாட்களுக்கு முன்பு இயேசு பெத்தானியாவுக்கு சென்றார். அங்குதான் இயேசு லாசரை உயிர்த்தெழச் செய்தார். அங்கு அவருக்கு விருந்து அளிக்கப்பட்டது. மார்த்தா உணவு பரிமாறினார். இயேசுவோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுடன் லாசரும் இருந்தார். மரியா லாசரை இலாமிச்சை என்னும் கலப்பற்ற விலையுயர்ந்த நறுமண தைலம் ஏறக்குறைய 320 கிராம் கொண்டு வந்து இயேசுவின் காலடிகளில் பூசி அதனை தமது கூந்தலால் துடைத்தார். தைலத்தின் நறுமணம் வீடெங்கும் கமிழ்ந்தது. இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவனுமான யூதாஸ் இஸ்காரியோத்து இந்த தைலத்தை 300 தெனாரியத்திற்கு விற்று அப்பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று கேட்டான். ஏழைகள் பால் கொண்டிருந்த அக்கறையினால் அல்ல, மாறாக அவன் ஒரு திருடனாய் இருந்திருந்ததால் இப்படி கேட்டான்.
பணப்பை அவனிடம் இருந்தது. அதில் போடப்பட்டிருந்த பணத்திலிருந்து அவன் எடுத்துக் கொள்வதுண்டு. அப்போது இயேசு, மரியாவை தடுக்காதீர்கள், என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதை செய்யட்டும். ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள், ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்கப் போவதில்லை என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் அன்பிற்கினியவர்களே, பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே 15ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், இயேசு உயிர் தழவில்லை என்றால் நம்முடைய நம்பிக்கை, விசுவாசம் எல்லாம் வீண் என்று சொல்லுகிறார். எல்லா விசுவாசத்திற்கும் அடித்தளமாக இருப்பது உயிர்ப்பு. உயிர்ப்பு நம்பிக்கை இருந்தால்தான் மற்ற நம்பிக்கைகளுக்கு பொருள் உண்டு. அதே அதிகாரத்திலே 22ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், ஆதாமை முன்னிட்டு அனைவரும் சாவுக்கு உள்ளானது போல கிறிஸ்துவை முன்னிட்டு அனைவரும் உயிர் பெறுவர். ஒவ்வொருவரும் அவரவர் முறை வரும் பொழுது உயிர் பெறுவர். கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். அடுத்து கிறிஸ்துவின் வருகையின் போது அவரை சார்ந்தோர் உயிர் பெறுவர். இதுதான் நம்முடைய எதிர்நோக்கு, நம்பிக்கை. நாமும் கிறிஸ்துவில் உயிர் பெறுவோம் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே அதிகாரத்திலே 3ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என்று கருதியதையும் உங்களிடம் ஒப்படைக்கும் இதே மறைபொருள். அடக்கம் செய்யப்பட்ட இயேசு மறைநூலில் எழுதியுள்ளவாறு 3ஆம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று அழகாக சொல்லுகிறார். இப்ப நம்முடைய விசுவாசம் அல்லது நம்பிக்கை, நம்முடைய எதிர்நோக்கு, நம்முடைய அறிக்கை, இந்த மூன்றும் உயிர்ப்பை பற்றித்தான் இருக்கிறது. இன்று அதை வைத்துக் கொண்டு நாம் இங்கே முழக்கமிடுகிறோம். அந்தனி ஜோசப்பும் அதே போல அந்த உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டிருந்தார், அந்த உயிர்ப்பை எதிர்நோக்கி இருந்தார். இன்று 30 நாட்கள் கழித்தும் அதே உயிர்ப்பை நமக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் நான் இன்றைக்கு இன்றைய நற்செய்தியை எடுத்துக்கொண்டேன். ஒரு வித்தியாசமான கருத்து தான். எதற்காக சொல்ல வருகிறேன்? மரியாவை போல இயேசு அந்தனி ஜோசப்பும் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு நறுமண தைலம் போல இயேசுவின் பாதங்களிலே பூசி தன்னுடைய வாழ்வாளே அதை துடைத்து விட்டார். தன்னுடைய உயர் பெற்ற சிறந்த வாழ்வை இயேசுவின் பாதத்திலே ஊற்றி அதை வீணடித்து விட்டார். அவ்வாறு கேட்கும் பொழுது இந்த நற்செய்தியிலே உள்ள வித்தியாசமான 3 சிந்தனைகள் நமக்கு தோன்றுகின்றன. அந்த 11 சீடர்கள் ஒரு தனி விதமாக சிந்தித்திருக்கலாம். யூதாசு எப்படி இதை பற்றி சிந்தித்தான் என்பது கூறப்படுகிறது. அதே போல இயேசுவும் என்ன சொல்ல வருகிறார் என்பதும் அங்கே கூறப்படுகிறது. மற்ற 11 சீடர்களும் இதை பற்றி ஒன்றுமே கூறவில்லை. அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எப்பொழுதுமே ஒரு சைலண்ட் மெஜாரிட்டி என்று சொல்லுகிறோம் இல்லையா, 90 விழுக்காடு அல்லது 80 விழுக்காடு இந்த நிகழ்வை பார்த்து பார்த்து நாம் போய்கொண்டே இருக்கிறோம். அதை பற்றி எந்த ஒரு கருத்தும் சொல்லுவதில்லை. ஆனால் நமது மனதுக்குள்ளே அவை பல சிந்தனைகளை உருவாக்கி கொண்டிருக்கும். ஏன் சொல்லுகிறோம்? இதே சீடர்கள், இதே யோவான் நற்செய்தியிலே 4ஆம் அதிகாரத்திலே இயேசு அங்கே சமாரியா நாட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது, அங்கே அந்த கிணற்றடியிலே பேசும் பொழுது 7ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவர்கள் உணவு வாங்குவதற்காக நகருக்குள் சென்றார்கள். 31ஆம் வசனத்திலே அவர்கள் திரும்பி வருகிறார்கள். இயேசு தனித்திருக்கிறார். சமாரியா பெண் ஊருக்குள் சென்று விடுகிறாள். அப்பொழுது தலைவரே வந்து உணவு அருந்தும் என்று சொல்லும்போது, எனக்கு அருந்துவதற்கு உணவு இருக்கிறது என்று சொல்லும்போது அவர்களுக்குள்ளே பல வித்தியாசமான சிந்தனைகள் போகிறது. சீடர்கள் எப்பொழுதுமே அது போலதான் ஒரு வித்தியாசமான சிந்தனையை கொண்டு இருக்கிறார்கள். உலக சார்ந்த சிந்தனைகள். வேற யாராவது உணவு கொடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 34 இயேசு சொல்லுகிறார், என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் எனக்கு உணவு என்று சொல்லுகிறார். ஆணித்தரமாக சொல்லிவிடுகிறார். தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றுவது,
ஆனால் சீடர்களுக்குள்ளே வேற யாராவது உணவு வந்து கொடுத்திருப்பாங்களோ? அதே போல அந்தனி ஜோசப்பினுடைய மரணத்தை பற்றி கண்டிப்பாக நமக்குள்ளே பல சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி இறந்திருக்க வேண்டும் என்று. நேற்று கூட நான் ஹைதராபாத்திலே நம்முடைய சலேசிய இல்ல தலைவர்களுக்கு தியானம் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது பலரும் வந்து என்னிடம் கேட்டார்கள். 5 நாட்கள் தியானத்திலே ஒரு சிலர் வந்து கேட்டார்கள், ஏன் இது யாருக்குமே தெரியாதா? ஏன் முதல்ல உங்களுக்கு தெரியாதா? ஏதாவது செய்திருக்கலாமே? எல்லா விதமான எண்ணங்களும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இங்கு மட்டுமல்ல, எல்லாரிடமும் இருக்கிறது. ஒரு சைலண்ட் மெஜாரிட்டி. ஏதோ நம்முடைய எண்ணம், நம்முடைய அனுபவங்களை வைத்துக் கொண்டு நாம் சிந்தனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். யூதாஸ் இஸ்காரியோத் என்ன சொல்லுகிறான்? ஏன் இதை 300 தெனாரியத்திற்கு விற்றிருக்கலாமே, ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்று சொல்லுகிறான். 300 தெனாரியம் என்பது ஒரு தெனாரியம் ஒரு நாள் கூலி. இப்ப 300 தெனாரியம் என்று சொல்லும் பொழுது ஒரு வருடத்து சம்பளம். 365 நாட்களே 52 ஓய்வு நாட்கள் போய்விடுகின்றன. ஒரு சில திருவிழாக்கள் போய்விட்டால் 300 நாட்கள் தான். இப்ப 300 நாள் வருமானத்தை மரியாள் வந்து இயேசுவினுடைய பாதத்திலே ஊற்றி விடுகிறான். எவ்வாறு அந்தோனி ஜோசப் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக ஒரு வருடத்து சம்பளம் அல்ல, 55 வருடங்களுடைய அவர் அனுபவித்த, கற்ற, போதித்த, விசுவசித்த, நம்பிய அந்த எல்லாவற்றையும் அவருடைய பாதத்திலே ஊற்றி விடுகிறார். யூதாஸ் போல அவன் அதை ஒரு விலை சார்ந்த ஒரு சிந்தனையிலே பார்க்கிறான், பொருள் சார்ந்த சிந்தனையிலே பார்க்கிறான். ஏன் வீணாக்கப்பட்டது என்று நாமும் சொல்லுகிறோம். அவனுடைய வாழ்க்கை வீணாக்கப்பட்டு விட்டதா? இருந்திருந்தால் எவ்வளவோ செய்திருக்கலாமே என்று பல சிந்தனைகள் நமக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் யூதாஸ் என்று சொல்ல வரவில்லை, ஆனால் அந்த உண்மை கருத்தை பார்க்கவில்லை. பொருள் சார்ந்த, விலை சார்ந்த காஸ்ட் ரிலேஷன்ஷிப், அதனுடைய காஸ்ட் மதிப்பு, பொருள் மதிப்பை பார்க்கிறோம். அந்த 55 ஆண்டுகள் அவர் ஒரு மாநில தலைவராக இருந்தவரே என்னெல்லாம் செய்திருக்கலாம், எல்லாம் வீணடிக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு சிந்தனைகளை. ஆனா இயேசுவனுடைய பார்வையை பாருங்கள். இயேசு என்ன சொல்லுகிறார்? ஏழைகள் உங்களோடு இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அதைத்தான் விவிலிய வல்லுநர்கள் சொல்லுவார்கள், அது ஒரு உயிர்ப்பு பார்வை, ரெசரக்ஷன் பெர்ஸ்பெக்டிவ். ஏனால் உயிர்த்த பிறகு ஏழை என்றும் பணக்காரன் என்றும், யூதன் என்றும் கிரேக்கன் என்றும், ஆண் என்றும் பெண் என்றும் பாகுபாடுகள் கிடையாது. இயேசு இறப்பதற்கு முன்பாகவே அந்த உயிர்ப்பு பார்வையை வாழ்ந்து காட்டுகிறார். எனக்கு ஏழை என்றும் பணக்காரன் என்றும் பாகுபாடு கிடையாது என்று இயேசு அங்கே சொல்லிவிடுகிறார். அந்த உயிர்ப்பு பார்வை தான் அடித்தளமாக இருக்க வேண்டும். ஆகவே இயேசு கூட தன்னுடைய போதனைகளிலே அந்த உயிர்ப்பு பார்வையை முன்வைத்து சொல்லுகிறார். அப்ப இந்த அந்தனி ஜோசப்பினுடைய வாழ்வானது நம்ம 30 நாட்கள் கழித்து அதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். என்று அவருடைய வாழ்வை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு உயிர்ப்பு பார்வையிலே பார்க்க வேண்டும். அதனால கண்டிப்பாக பல நன்மைகள் நடந்திருக்கின்றன, இன்னும் பல புதுமைகள் நடக்கும். அந்த உயிர்ப்பு பார்வை நமக்கு தேவை. ஏனென்றால் அந்த 12ஆம் அதிகாரத்தில் நமக்கு சொல்லப்படுகிறது, அங்கே விருந்திலே லாசரும் அமர்ந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதே 11ஆம் அதிகாரத்திலே அவரை உயிர்ப்பித்த பிறகு இயேசுவை அழிப்பதற்காக பரிசேயர்களும் தலைவர்களும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இயேசு பல நாட்களாக தனித்திருக்கிறார். ஒருவேளை இந்த 30 நாட்கள் நாம் அமைதி காத்தது, இந்த 30 நாட்கள் அவர் இறந்ததுக்கு பிறகு இன்று வரை நம்முடைய அமைதி, ஒருவேளை இந்த தனித்திருத்தல், இந்த கடவுள் பார்வையில் பார்த்தல், ஜெபித்தல், இறைவனுடைய சித்தத்தை புரிந்து கொள்வதற்காக நாம் வாழ்ந்த 30 நாட்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இன்றோடு நாம் துக்கத்தை கலைகிறோம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை என்ன? அவர் உயிர்த்து விட்டார், உயிர்ப்பில் நிறைவு பெற்று விட்டார். அந்த உயிர்ப்பை இன்று அறிக்கை எடுத்துக் கொண்டே இருக்கிறார். எவ்வாறு பவுலடிகளார் சொல்லுகிறாரோ, முதன்மையானதாக நான் போதிப்பது உயிர்ப்பு தான் என்று சொல்லுகிறார். அதுதான் நம்முடைய நம்பிக்கை, அதுதான் நம்முடைய எதிர்நோக்கு. அதை அந்தனி ஜோசப் வாழ்ந்தார், அதை நம்பினார். இன்று அவருடைய வாழ்வின் நிறைவின் வழியாக இறுதியாக நமக்கு சொல்வது, அந்த விசுவாச பார்வையில் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை, உங்கள் எண்ணங்களை, உங்களுடைய சிந்தனைகளை இயேசுவின் பாதத்திலே ஊற்றுங்கள்
என்ற ஒரு பாடத்தையும் நமக்கு சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக பல சிந்தனைகளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து என்ன, எப்படி இருக்க போகிறோம், என்ன நடக்கும் என்ற எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் எல்லாம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் செய்த பாவம், அவர் செய்த பாடம் நமக்கு அதுதான். ஊற்றுங்கள் இயேசுவின் பாதத்திலே உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய சிந்தனைகளை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் செயல்களை எல்லாவற்றையும் அவர் பாதத்திலே ஊற்றி விடுங்கள். அப்பொழுதுதான் அந்த உயிர்ப்பு பார்வை நமக்கு கிடைக்கும். அப்பொழுது நாமும் சொல்ல முடியும், எங்களுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது, எந்த வேறுபாடுகளும் கிடையாது, எங்களிடையே எந்த விதமான பிரிவினைகளும் கிடையாது என்ற ஒரு ஒற்றுமை உணர்வை நாம் இயேசுவில் காண முடியும். ஆம் அன்பிற்குரியவர்களே, அந்தோனி ஜோசப்பை எனக்கு நன்கு தெரியும். இந்த சிந்தனையின் பின்னணியில் அவருடைய வாழ்க்கையை பற்றி சொல்ல விரும்புகிறேன். அவர் கண்டிப்பாக திருச்சியிலே, திருப்பத்தூரிலே திருஹிருதய கல்லூரியிலே ப்ரொஃபஸராக மேத்ஸ் ஹெச்ஓடியாக இருந்திருப்பார். நான் மாநில தலைவராக இருந்த பொழுது நான் பம்புக்கு அவரை எடுத்து வந்தேன் என்று கேட்கலாம். ஒருவேளை நான் தான் அவனை கூட்டு வந்து இந்த நிலைக்கு தள்ளிட்டனோ என்று. 3 ஆண்டுகள் கழித்து நான் போய் அவரை அழைக்கும் பொழுது அப்போது அங்கிருந்த இல்ல தந்தையும் மற்றவர்கள் சொன்னார்கள், 1 வருடமாவது விட்டுட்டு போங்க, இன்னும் 1 வருஷம், இன்னும் ஒரு 2 வருஷம், ஏன்னா இப்பதான் காலேஜ் டெவலப் ஆகி கொண்டு இருக்கிறது என்று. நான் சொன்னேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அவனை அழைத்து வந்தேன். அதன் பிறகு பொருளாளராக நமக்கு பணி செய்த பொழுது அவருடைய முழுமையான அர்ப்பண வாழ்வை நாம் கண்டோம். எப்பொழுதும் சலேசியர்களுக்காக, பணிக்காக தன்னை முழு மூச்சாக அர்ப்பணித்தவர். ஒருவேளை அந்த காலத்திலே அவருக்கு தெரிந்திருக்கலாம் அவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் என்பது அவருக்கு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே தெரிந்திருந்தது. இருப்பினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவே இல்லை. அதான் சொல்லுகிறோம், ஒருவேளை அவர் தெரிந்தும் அறிந்திருந்தும் ஒரு 10 ஆண்டுகளாக தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுடைய இயேசுனுடைய பாதத்திலே ஒரு பான பலியாக ஊற்றிக்கொண்டே இருந்தார். தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை இயேசுனுடைய பாதத்திலே ஊற்றி அதை தானே அர்ப்பணித்துக் கொண்டே இருந்தார். அதன் நிறைவாகத்தான் 30 நாட்களுக்கு முன்பாக அவருடைய இறப்பு நமக்கு ஒரு அதிர்ச்சியாக வந்தது. ஆனால் அந்த அதிர்ச்சி இன்று நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அவர் இயேசுவில் உயிர்த்து விட்டார். அவர் நம்பிக்கை, அவர் ஏற்றுக்கொண்ட எதிர்நோக்கு, அவர் அறிக்கையிட்ட அந்த நம்பிக்கை கூறு எல்லாமே இன்று நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த முழுமையாக வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் ஒரு உயிர்ப்பு பார்வையில், ஒரு ரெசரக்ஷன் பெர்ஸ்பெக்டிவ்ல நாமும் அதை பார்க்க முடியும் என்ற ஒரு பாடத்தை நமக்கு காண்பிக்கிறார். இன்று நாம் அந்த விழாவை கொண்டாடுகிறோம். அவருடைய அந்த அமைதி நாட்களை கழிக்கிற 30 நாட்களுக்கு பிறகு இப்பொழுது இந்த பாடத்தை ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய தாக்கத்தின் வழியாக இனி வரப்போகின்ற நிகழ்வுகளை ஒரு உயிர்ப்பின் பார்வையில் பார்ப்போம், ஒரு நம்பிக்கை பார்வையில் பார்ப்போம். கண்டிப்பாக அவரும் இங்கே அமர்ந்திருக்கிறார் நம்மோடு. எவ்வாறு லாசரும் அந்த விருந்திலே அமர்ந்திருந்தாரோ அதே போல இயேசு கொடுக்கிற இந்த விருந்திலே லாசரு போல அந்தோனி ஜோசப்பும் இங்கே இருக்கிறார். நமக்கும் அவர் இதை பாடத்தை தான் சொல்லிக் கொண்டிருப்பார் என்று நான் நம்புகிறேன். ஒரு உயிர்ப்பு பார்வையிலே நம்முடைய வாழ்க்கையை பார்ப்போம், உயிர்ப்பில் நாம் நம்பிக்கை வைப்போம். இயேசுவும் நமக்கு அந்த உயிர்ப்பின் பயன்களை நிறைவாக தருவார். விசுவாசிகளின் மன்றாட்டு அனைவரும் எழுந்து நின்று பரலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தந்தையை நோக்கி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய புனிதமான பெயரால் தூய ஆவியானுடைய தனிப்பட்ட துணையோடு புனித கன்னிமரியால், புனித சூசியப்பர், புனிதர்கள், புனித தொன்போஸ்கோ இவருடைய வல்லமை மிக்க பரிந்துரையால் திருச்சபையுடைய அனைத்து தேவைகளுக்காகவும் பணிகளுக்காகவும், குறிப்பாக திருச்சபையுடைய நற்செய்தி அறிவிக்க மிக முக்கியமான பணிக்காகவும், திருச்சபையுடைய சாட்சி வாழ்வுக்காகவும், நம்முடைய மறை மாவட்டம், நம்முடைய சலேசிய மாநிலம், சலேச மாநிலத்தில் பணிபுரியும் அருள் தந்தையுடைய புனிதமான வாழ்வுக்காகவும், இயேசு கிறிஸ்தனுடைய புனிதமான குருவாக வாழ்ந்து அவர்கள் இன்று தொழில் கொண்டிருக்க நம்முடைய அன்பு நிறை அருள் தந்தை அந்தோனி ஜோசப்பினுடைய ஆண்மைகளை பாட்டிக்காகவும் இப்பொழுது மன்றாடுவோம். உங்கள் பதில். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உயிரளிக்கும் இறைவா, திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவியர் மற்றும் இறைமக்கள் அனைவரும்
உம்மை போன்று அன்பு நிறைந்தவர்களாக நிறை வாழ்வை நோக்கிய பயணத்தில் என்றும் சாட்சிகளாக வாழ்ந்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். வாழ்வின் ஒளியே இறைவா, நீர் இவ்வுலகிலிருந்து உம்மிடம் எடுத்துக்கொண்ட எம் பாசமிகு அருட்தந்தை அந்தோணி ஜோசப் அவர்களின் ஆன்மா உம்மிலே நித்திய இளைப்பாற்றி அடையவும் உமது திருமுக ஒளியில் என்றும் தங்கிடவும் வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். தாயும் தந்தையுமான இறைவா, அருள் தந்தை அந்தோணி ஜோசப் அவர்களின் பெற்றோர் பெரியநாயகம் லூர்து மேரி மற்றும் அவரது குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆன்மாக்களும் உம் பாதம் வந்து உம்மிலே இளைப்பாறுதல் அடைய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். வழிகாட்டும் தெய்வமே, திருச்சி சலேசிய மாநில குடும்பத்திற்காகவும் மற்றும் இளையோருக்காகவும் சிறப்பாக வேண்டுகின்ற இந்நாளில் நீர்தாமே எங்களுக்கு நல் ஆயனாய் இருந்து வழிகாட்டிடவும் தொடர்ந்து இலக்கு மக்களுக்கான பணியில் எம்மை கரைத்திடவும் வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆறுதலானவரே இறைவா, அருள்தந்தை அந்தோணி ஜோசப் அவர்களின் நினைவு திருப்பலியிலே பங்கு பெற இங்கு வந்திருக்கும் உம் அடியார் ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே நல்ல உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து வாழ்வின் இழப்புகளை துணிவோடு சந்திக்கவும் நீரை நிறைவாழ்வு தருபவர் என நம்பவும் உம்மிலே என்று மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். நம்முடைய சொந்த கருத்துக்களுக்காக அமைதியுடன் மன்றாடுவோம். வானக தந்தையே, உம்முடைய திருநாமம் என்றென போற்றி புகழப்படுவதாக. உம்முடைய அன்பு மகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக எம் அருமையான அருள் தந்தை அந்தோணி ஜோசப் மீதும் இவர் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் மீதும் குறிப்பாக இளைஞர்கள், இளம்பெண்கள், பிள்ளைகள் மீதும் நீர் வாரி வழங்கிய கொடைகளுக்காக வாட்டி வழங்குகின்றோம், போற்றி புகழ்கின்றோம். இதோ எங்களது தேவைகளையும் திட்டங்களையும் விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் உம்முடைய அன்பு பாதங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். எங்கள் ஜபங்களை கேட்டு எங்கள் ஆசீர்வாதத்தில் வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். இன்பம் பெறுவதில் இல்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. கொடுப்பதன் இன்பம் பெறுவதில் இல்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. சரணடைந்தேனே சரணடைந்தேனே, ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன். சரணடைந்தேனே சரணடைந்தேனே, ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன். தருவதில் பெறுவோம் விண்ணக வாழ்வை, தந்தேன் என்னையே அன்புடனே. தருவதில் பெறுவோம் விண்ணக வாழ்வை, தந்தேன் என்னையே அன்புடனே. சரணடைந்தேனே சரணடைந்தேனே, ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன். சரணடைந்தேனே சரணடைந்தேனே, ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன். பொருளோ என்னிடமில்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. பொன்னோ பொருளோ என்னிடமில்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. சரணடைந்தேனே சரணடைந்தேனே, ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன். சரணடைந்தேனே
பிரசமும் தருவதன் வாழ்வில் தந்தே என்னையே அன்புடனே அப்பமும் ரசமும் தருவதன் வாழ்வில் தந்தே என்னையே அன்புடனே சரணடைந்தேனே சரணடைந்தேனே ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன் சரணடைந்தேனே சரணடைந்தேனே ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன். சகோதரரே, நம்முடைய இந்த திருப்பலியானது எல்லாம் இறைவனாய தந்தைக்கு ஏற்றதாக நம்முடைய ஜெபியுங்கள். திரு அவையின் அனைத்துலக நலன்களுக்காகவும் இந்த கையில் ஏற்றுக் கொள்வாராக. எல்லாம் அல்ல இறைவா, தூய மறைநெறிகளை இம்மையில் பற்றியுடன் நிறைவேற்றிய உமடியாராகிய அருள் பணியாளர் அண்டனி ஜோசப்புக்காக உம்மை வேண்டுகிறோம். இவற்றின் பயனாக அவர் உம்மை என்றும் நேரில் காண பேறு பெற வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரிடம் எழுப்புகிறோம். நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். தகுதியும் நீதியும் ஆனதே. ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாமல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி நீதியமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் நாங்கள் அனைவரும் சாகாமல் இருக்க கிறிஸ்து ஒருவரே சாவை ஏற்றுக்கொண்டார். நாங்கள் அனைவரும் என்று உமக்காக வாழ்ந்திட அவர் ஒருவரே சாக திருவுளமானார். ஆகவே வானதூதர் திரளோடு ஒன்று சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியுடன் அறிக்கையிட்டு பாடுவதாவது. தூயவர் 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 படைகளின் கடவுளமானவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே